திருப்பூர் மாவட்டத்தில் மழையால் குட்டைகள் நிரம்பி மழைநீர் வீடுகளில் புகுந்ததால் பாதிப்படைந்த மக்களுக்கு அரசு சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதில் திருப்பூர் பெருமாநல்லூர் அருகே உள்ள முட்டிக்காளான்பதி, பட்டம்பாளை உள்ளிட்ட கிராமங்களில் குட்டைகள் நிரம்பி மழைநீர் வீடுகள் மற்றும் விளைநிலங்களில் புகுந்ததால் மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் மின்கம்பமும் சாய்ந்து மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் உணவு உடையின்றி பாதிப்புக்குள்ளாகினர். இதனைத் தொடர்ந்து இன்று அங்கு வந்த அரசியல் கட்சியினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்கினர். மேலும் வருவாய்த்துறை ஊழியர்கள் பாதிப்படைந்த மக்களுக்கு அரிசி, பருப்பு, உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினர். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் NADU தொலைக்காட்சியுடன்.